வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ஆல் இன் ஒன் சேனல். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நேம், நம்மளுடைய பேரையே எப்படி நம்மளோட ஃபோன் ரிங் டோனாக செட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே, ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களோட ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு மை நேம் ரிங்டோன் அப்படின்ற ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மை நேம் ரிங்டோன் மேக்கர், அதுதான் இந்த ஆப்போட பேர். இதுதான் அந்த ஆப். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் இதை ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இந்த ஆப் அப்சல்யூட்லி ஃப்ரீ ஆப். நீங்கள் எதுவுமே இதுக்கு காசு கட்ட தேவையில்ல. அண்ட் இந்த ஆப்பில் நீங்கள் லாகின் சைன் எல்லாமே பண்ண தேவையில்ல. இந்த ஆப்குள்ளே போனீங்கனாலே ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிரியேட் நியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து கிரியேட் நியூ அப்படின்ற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ண பிறகு இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது, நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இல்லை அவங்க கேட்டிருக்கிறதுக்குலாம் நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோன்னா நம்மளோட ரிங்டோனை நம்ம செட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செலக்ட் ப்ரிஃபிக்ஸ், அதாவது நம்ம பேருக்கு முன்னாடி என்ன போடணும் அப்படின்றது தான் நம்ம வந்து இதில் செட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர், மிஸ்டர், மிஸ்ஸு, மாஸ்டர், இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு என்ன வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். அங்கே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி நிறையா வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மிஸ்டர், மிஸ்ஸு, டாக்டர், டியர், எக்ஸ்கியூஸ் மீ, இது மாதிரிலாம் நிறைய வரும். நமக்கு என்ன வேணுமோ செட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் மிஸ்டர் அப்படின்னு செட் பண்ணுறேன். அண்ட் இங்கே நம்மளோட நேம் என்டர் பண்ணிக்கணும். என் நேம் ரித்விக். ஸோ நான் ரித்விக்னு என்டர் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட நேமை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரித்விக்னு என்டர் பண்ணியாச்சு, என் நேமை என்டர் பண்ணியாச்சு. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் போஸ்ட் ஃபிக்ஸ் அப்படின்னு இருக்குது. இது அதாவது நம்மக்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்றத நம்ம இதில் செலக்ட் பண்ணோம். இதிலும் நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளீஸ் பிக்கப் கால், அது மாதிரி சொல்லலாம். அப்படின்னா ப்ளீஸ் ரிசீவ் யுவர் கால், அது மாதிரிலாம் நிறைய வரும். நான் ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளீஸ் ரிசீவ் யுவர் கால் அப்படின்றத செட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம கரெக்டாக இருக்கான்னு எப்படி வெரிஃபை பண்ணுறதுன்னா, நம்ம இதில் கீழே ப்ளே பட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ப்ளே, இந்த ஒரு பட்டன் இருக்குது. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது எப்படி கால் வரும்போது நம்மளை ரிங் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் அதை ப்ளே பண்ணி காட்டுறேன், கேளுங்க. Mr. Ithvik, please receive your call. ஸோ இப்படி தான் ஒரு கால் வந்துச்சுன்னா இது ரிங் ஆகும். இதை நம்ம எப்படி ரிங் டோனை செட் பண்ணுறதுன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இது டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து செட் ஆஸ் ரிங்டோன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்குது. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா இது ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாக நம்ம ரிங்டோன் செட் பண்ணலாம். ஒரு பர்டிகுலரான கான்டாக்ட்டுக்கு நம்ம அந்த ரிங்டோன் செட் பண்ணலாம். அதாவது அவங்க கால் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த ரிங்டோன் வரும். அப்படின்னா டிஃபால்ட் யார் கால் பண்ணாலும் அதே ரிங்டோன் கூட வச்சுக்கலாம். இப்போ அசைன் டு கான்டாக்ட் கொடுத்தீங்கன்னா பர்டிகுலராக யாருக்கு வேணுமோ நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து செட் ஆஸ் டிஃபால்ட் ரிங்டோன் கொடுத்தா யாருக்கு கால் பண்ணாலும் நமக்கு அப்படி தான் வரும். எனக்கு வந்து டிஃபால்ட் ரிங்டோன் தான் வேணும். ஸோ நான் டிஃபால்ட் ரிங்டோன் வச்சிடுறேன். சேஞ்ச் டிஃபால்ட் ரிங்டோன் அப்படின்னு வருது. நம்ம எதுக்கும் இது ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வெரிஃபை பண்ணுறதுக்கு வேறு ஒரு ஃபோன்லேருந்து இந்த ஃபோனுக்கு கால் போட்டிருக்கேன். எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்ப்போம். Mr. Ithvik, please receive your call. Mr. Ithvik, please receive your call. Mr. Ithvik, please receive your call. இது ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுது. எனக்கு இந்த ட்ரிக் ரொம்பவே பிடிச்சிருக்கு நண்பர்களே. அண்ட் உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்தையும் அறிவோம், அறிவை வளர்ப்போம். நன்றி நண்பர்களே.